ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு பனானா கிச்சன். இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரேட்டான ஷவர்மா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஷவர்மாவுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே எப்படி செய்யலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஷவர்மாவுக்கு தேவையான அந்த ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1 kg மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஈஸ்ட் எடுத்துக்கோங்க. ஈஸ்ட்டோடு சேர்த்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி நல்லா கலக்கி ஒரு 10 மினிட்ஸ் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ நான் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அந்த ஈஸ்ட் எடுத்து இந்த மாவோடு சேர்த்து ஊற்றி பிணைஞ்சிட வேண்டியதான். சப்பாத்தி மாவு பதத்துக்கே பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப லூஸாக பிணைய வேணாம். ஓரளவு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலகலாக கொஞ்சம் பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சதுக்கப்புறம் மேலே லேசாக ஆயில் தடவி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இல்லைனா ஈரத்துணி இருந்தாலும் ஈரத்துணி அது மேலே போட்டுக்கோங்க. இது ஒரு 1 hour அப்படியே ஊறட்டும். இப்போ 1 hour ஆயிடுச்சு. நம்ம ஈஸ்ட் போட்டனால நமக்கு மாவு எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நல்லா இந்த பபுள்ஸ் எல்லாம் உடையிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் பொங்க விட்டுறாதீங்க, இல்லைனா மாவு பிடிக்கும். ஒரு மணி நேரத்துலேயே உங்களுக்கு இந்த அளவு பொங்கி வந்துடும். இதை நல்லா பபுள்ஸ் போகிற அளவு பிணைஞ்சிட்டு கையோட சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுருங்க. சப்பாத்தி மாவு சைஸுக்கே உருட்டிக்கோங்க. இந்த மாவு பிணையிறதுல ஒரு செம்ம ட்ரிக் இருக்குங்க. அது என்னென்னா, நம்ம இதில் தண்ணி ஊற்றி பண்ணிடுறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் லேசாக வெதுன்னு வச்சுக்கோங்க. வார்ம் வாட்டர் ஊற்றி இந்த மாவு பிணைங்க. ரொட்டி ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப கொதிக்க ஊற்றிடாதீங்க, மாவு உப்பாது. லேசான வார்ம் வாட்டர் ஊற்றி பிணைங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் நல்லா உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. உருண்டையே கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது அப்படியே ஒரு 1 hour நம்ம அப்படியே விட போகிறோம். அது கொஞ்சம் இன்னும் டபுள் சைஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 1 hour க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 1 hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை போட்டு வச்ச அந்த மாவெல்லாம் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இதோட பபுள்ஸை நீங்கள் உடைக்க வேணாம், இதை அப்படியே எடுத்து நீங்கள் தேய்ச்சிருங்க. கண்டிப்பாக உருண்டை போட்டு ஒரு 1 hour வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு சாஃப்டாக இருக்கும். இல்லைனா ரொம்ப ஜவ்வுன்னு மெல்லும் போது உங்களுக்கு வாய் வலிக்கும். அது அப்படியே பபுள்ஸை உடைக்காமல் இந்த உருண்டையை எடுத்து நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக பரப்பி தோசைக்கல்லில் போட்டுக்கோங்க. இது சுடும்போது நீங்கள் எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, பொறுமையாக தான் வேக வைக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 சைடும் 30 seconds வேக வைங்க. 30 செகண்ட் 1 minute வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொட்டி நல்லா உப்பி வரும். நீங்கள் அந்த மாதிரி தோசைக்கல்லையும் செய்யலாம், இல்லைனா கிரில் கம்பியை ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டவ் மேலே வச்சும் செய்யலாம். கிரில் கம்பியில் போகிறதுக்கு முன்னாடியும் 2 பக்கட்டும் 30 செகண்ட் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கிரில் மேலே நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா நல்லா உப்பி வரும். அதுவும் நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தோசைக்கல்ல நல்லா அரைவேக்காட வேக வச்சிட்டேன். இதை அப்படியே எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டவ் மேலே வச்சிங்கன்னா இந்த மாதிரி உப்பி வரும். ரெண்டும் ஒரே டேஸ்ட் தான், உங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது. அவ்வளோதாங்க, நம்மளோட ஷவர்மா ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த ரொட்டியை பிச்சு காமிக்கிறேன். அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே இந்த மாதிரி பேக்கெட் மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்டஃபிங் இதுக்குள்ளேயும் வச்சுக்கலாம், இல்லை மேலே வச்சு ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த ரொட்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதில் என்னெல்லாம் ஸ்டஃபிங் வைக்க போகிறோம் அதையும் நம்ம பார்த்துக்கலாம். நான் மயோனீஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். மயோனீஸ்க்கு ஒரு எக்கை மிக்சியில் போட்டுக்கோங்க. ஒரு எக்குக்கு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட், ஒரு பிஞ்ச் அளவு சுகர், இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு 3 to 4 drops அளவு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. லெமன் நிறைய ஊற்றாதீங்க, புளிக்கும். ஒரு 4 drops ஊற்றினா போதும். ஒரு முட்டை என்ன அளவு இருக்கோ அதில் 3 பங்கு அளவு எண்ணெய் எடுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா முட்டையை மட்டும் நல்லா அடிச்சிருங்க. முட்டையை ஃபஸ்ட்டு அடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி
ஒரு 5 பேட்சாக பிரிச்சுக்கோங்க. 5 டைம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே தண்ணி ஆகிடும். தண்ணி ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நீங்கள் இன்னொரு முட்டையை எடுத்து அடித்து அதில் அந்த தண்ணியான மயோனீஸ் எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிங்கன்னா அது மறுபடியும் மயோனீஸாக மாறிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மயோனீஸ் இப்போ அரைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள் நம்மளோட மயோனீஸ் எப்படி க்ரீமியாக வந்திருக்குன்னு. இது பூண்டு ஆப்ஷனல் தான். பூண்டு பெப்பர் ரெண்டுமே நம்ம போட்டுக்கலாம். ரெண்டில் எது வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு தேவையான அளவு பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பெப்பர் ஃப்ளேவர் மட்டும் வேணுன்னா அது மட்டும் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப நான் எடுத்திருக்கேன். அதோட முட்டைக்கோஸ் நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கேரட். இதில் ஒரு 1/2 லெமன் அப்படியே புழிஞ்சு விட்டுருங்க. இப்போது இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட 1 டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க. உப்பு, ஜீனி, லெமன் இது 3ஐயும் போட்டு நல்லா பெரட்டிடுங்க. பெரட்டினீங்கன்னா உங்களுக்கு தண்ணி விடும். தண்ணி விட்டதும் நீங்கள் ஒரு வடிகட்டியில், அதாவது வெஜிடபிள்ஸை வடிகட்டமா ஏதாவது வடிகட்டியில் தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இல்லைனா ஷவர்மாலேருந்து தண்ணி வெளியே வரும். வடிச்சிட்டு அந்த முட்டைக்கோஸ் மட்டும் தான் இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ஸ்டஃபிங்கை மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஒரு பவுலில் தேவையான அளவு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சிக்கன் சேர்க்க போகிறோம். சிக்கன் ஷவர்மா தான் இன்றைக்கி செய்கிறோம். சிக்கன் தேவையான அளவு. இந்த சிக்கன் சுக்கா இது சிக்கன் சுக்கா தான். சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறேன்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்பவே ஈஸியான ரெசிபி தாங்க. இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மயோனீஸ் இதில் சேர்த்துக்கலாம். தனித்தனியாக நீங்கள் ரொட்டியில் ஒன்றுனா வச்சு சேர்த்திங்கன்னா இந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதில் பவுலில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரொட்டியில் அதுலேயும் மயோனீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். வச்சுட்டு ரோல் பண்ணும்போது அடியில் லேசாக மடித்து விட்டுட்டு அப்புறம் ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கையில் பிடிச்சி சாப்பிடும்போது கீழே சிந்தாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஷவர்மா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஷவர்மா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.